ஓம் நமக் சிவாய. ஓம் நமக் சிவாய. என் அன்பு குழந்தையே, நீ இதுவரை அனுபவித்த துன்பங்களுக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவே உன் அப்பா வந்துள்ளேன். என் வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிட்டு உறங்கு. உன் மனம் நிம்மதி அடையும். பல நாள் உறக்கமின்றி வாழ்ந்திருக்கிறாய். இருந்தும் நீ எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. உழைப்பிற்கான ஊதியம் நிச்சயம் பல மடங்காக கிடைக்கும். காத்திரு பிள்ளையே. உன் அப்பா உன்னை விட்டு எங்கும் செல்லவில்லை. உனக்கு துணையாக உன்னோடுதான் இருக்கின்றேன். வாழ்க்கைக்கு முக்கியம் பணம் என்று நினைக்கிறாயா? பிள்ளையே, இல்லை. பணம் போகும். ஆனால் நிம்மதி, நோயற்ற வாழ்வுதான் நிலையானது என்பதை புரிந்து கொள். அடுத்தவர்களை பார்த்து ஏக்கம் கொள்ளாதே. உனக்கான காலம் வராமலா போய்விடும்? நிச்சயம் நீயும் சகல ஐஸ்வர்யத்துடன் மன நிறைவோடு வாழ்வாய். அதற்கான காலமும் வந்துவிட்டது. கலங்காதே. நம்பிக்கையோடு இரு. விடாமுயற்சியுடன் போராடு. உன் சிந்தனைக்கு ஏற்றவாறு செயல்படு. மற்றவர்களின் ஆலோசனையை மட்டும் ஏற்றுக்கொள். உன்னுடன் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, மனிதர்களின் ஆட்டம் எல்லை மீறி போகும்போது இறைவன் ஆட்டம் தொடரும். அந்த ஆட்டம்தான் இப்போது நடக்கிறது. என் குழந்தையே, நீ தோண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக உன் அப்பா நான் வருவேன். என்னத்தான் உன் வாழ்க்கையில் அனுசரித்து சென்றாலும் கடைசியில் கிடைப்பது அவமானம்தான் என்று புலம்புகிறாய். பிள்ளையே, உன்னுடைய இப்போது நிலையை நினைத்து வருந்தாதே. தைரியத்தை மட்டும் இழக்காதே. சற்று பொறுமையாக இரு. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உன் அப்பாவின் துணை என்றும் உனக்கு இருக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். அன்பு குழந்தையே, நல்ல நேரம் வந்ததால் மட்டுமே இது உன் கண்ணில் பட்டிருக்கிறது. நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்தும் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். குழந்தையே, கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் கடினமானதாக இருக்கின்றது, கஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கின்றது என்று ஒவ்வொரு நாளும் கவலைப்படுகின்றாய். கவலை கொள்ளாதே. மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதற்காக உன்னை நீ தயார்படுத்திக் கொள். என் பிள்ளையே, உன் அப்பா என் மீது உன் பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியோடு என்னை வணங்கு. என் பிள்ளையே, உன் வாழ்வில் விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு நான் அளிக்கப் போகின்றேன். அப்பொழுது தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் நிறைவேறி நிலையான மகிழ்ச்சியில் திகைக்கப் போகின்றாய். அந்த நாள் மிக மிக அருகில் உள்ளது என்பதை மட்டும் உணர்ந்து கொள். என்னை முழுமையாக நம்பும் உனக்கு உன் துன்பத்திற்கும் கஷ்டத்திற்கும் இன்றோடு கடைசி நாளாக இருக்கும். கழுத்திற்கு கத்தி வரும் சூழ்நிலையிலும் ஆலையாக மாற்றி கொடுப்பேன். உன் எல்லா திசையிலும் நான் இருக்கையில் நீ எதற்காக பயப்படுகின்றாய்? நீ என் மடியில் தான் இருக்கின்றாய். பூ மாலையாய் மாற்றி கொடுப்பேன். உன் எல்லா திசையிலும் நான் இருக்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ என் மடியில் தான் இருக்கின்றாய். நானே உன் தாயும் தந்தையும். நானே உன்னை பாதுகாப்பேன். நானே உனக்கு எல்லாவுமாக இருப்பேன். கனவின் மூலம் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வளிப்பேன். உன்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் இணையாக நான் உன்னுடனே இருப்பேன்.
என் பிள்ளையான உன் வாழ்வில் இனி இருள் படாமல் பாதுகாப்பேன். இது உன் அப்பாவின் வாக்குறுதி. கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். சந்தோஷம் மகிழ்ச்சியாகவும் வாழ்வாய். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். ஓம் நமக் சிவாய. ஓம் நமக் சிவாய.